வணக்கம், வந்தனம், ஸ்வாகதம் மக்களே. லாங் டைம் நோ சி அதே மொமெண்ட்டு தான். நானும் வந்து இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், நிறைய வாட்டி வீடியோ ரெகுலராக என்னால் போட முடியல. ஒரு லாஸ்ட் 6 மாதமாகவே நான் போடலை. நானும் போடுறேன்னு சொல்லிட்டு இருந்தேன், ஆனால் போடவே முடியல. எதனால் ரீசன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இன்டர்ன்ஷிப் போயிட்டு இருந்துச்சு, அதனால் சுத்தமாக போட முடியல. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், இது மாதிரி ஒரு நாட்டுக்கோழி பண்ண செட்டப் பண்ணியிருக்கேன். ஒரு ஆல்மோஸ்ட் 50K கிட்ட நானும் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை பற்றி சொல்கிறேன், வீடியோ போடுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு சுத்தமாக போட நேரமே கிடைக்கல. இந்தா போடலாம் அந்த போடலான்னு ஒரு ஆல்மோஸ்ட் 6 மாதம் ஆயிடுச்சு. அதனால் வந்து இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணப்போ எவ்வளோ கோழி வச்சு ஸ்டார்ட் பண்ணேன், எப்படி போய்கிட்டு இருக்குது, என்ன ப்ராசஸ், இன்ன வரைக்கும் நான் எவ்வளோ ப்ராஃபிட் பார்த்துருக்கேன், எவ்வளோ சேல்ஸ் பண்ணியிருக்கேன், அந்த விஷயம்லாம் ஓகே. இது எல்லாத்தையும் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் என்னோடய ஃபார்ம் செட்டப் காட்டுறேன். இன்னும் வந்து வேலைகள் நிறையா இருக்குது, கம்ப்ளீட் பண்ணலை, இருக்கிற அரைகுறையாக தான் இருக்குது. அதை காட்டுறேன். ஃபஸ்ட்டு வாங்க பார்க்கலாம். மக்களே, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நான் கோழிக்குன்னு செட் பண்ணியிருக்க கூடம். சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு தான். அது வந்து ஆக்சுவலி நம்ம வீடு, தோப்பு வீடு. வாங்க இப்போ ஃபஸ்ட்டு போயிட்டு செட்டப் மட்டும் பார்த்துடலாம். உள்ளே போயிட்டு இன்னும் நிறையா வேலைகள்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கோழி வலை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மெஷ்ஷு. இது சுற்றியுமே நான் கட்டியிருக்கேன், பார்த்திங்கன்னா தெரியும். இதை சுற்றியுமே நான் கட்டியிருக்கேன். இந்த மெஷ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 6 அடிக்கு இருக்கும். கீழேருந்து பார்த்திங்கன்னா மேலே வரைக்கும் இருக்கும். 6 அடிக்கு இருக்கும். ஒரு ஆல்மோஸ்ட் 2500 நம்ம வாங்கினேன் எங்கள் ஊரில். இந்த மெஸ்ஸு தான் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்தேன். இதை சுற்றி கட்டியிருக்கேனா. கீழே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி கல் வச்சாலே போதும்னு நினச்சேன், ஆனால் அது செட் ஆகலை. யானைப்பழா கல் வச்சு கட்டணும். கல் இப்போதைக்கு ஒரு 200 கல்கிட்ட இறக்கியிருக்கேன். கட்ட நேரம் இல்லை. ஸோ அது இன்னும் 1 மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கேன்னா, கீழே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மணல் போட்டிருக்கு. தெரியுதா? எவ்வளோ தான் இது பண்ணாலும் கீழே ஃபுல்லாக மணல். அது கீழே வந்து பார்த்திங்கன்னா கல் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, ஒரு 4 பஞ்சாரம் வாங்கினேன். குஞ்சுத்தா கோழிகள் அடைக்கிறதுக்குன்னு ஒரு 4 பஞ்சாரம் வாங்கினேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அதுக்கப்புறம் இந்த வலை வாங்கிட்டு வந்தேன். இந்த வலை வந்து 2000 ரூபா, 2100 சம்திங் வந்துச்சு இந்த வலை. இது எதுக்குன்னா, அந்த மாதிரி குஞ்சுகளை பிரித்து அடைக்கிறதுக்கு. அப்போ தான் தெரியும் குஞ்சு வந்து எது குன்னுது வைக்கிதுன்னு பார்த்துட்டு, எதுக்காச்சும் முடியாமல் இருந்தால் கரெக்டாக ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 2 மாத குஞ்சுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 நாள் கிட்ட தான் இருக்கும். 2 கோழியோட குஞ்சை பிரித்து அப்படியே ஒரே இதில் விட்டுருக்கேன். நான் கொஞ்சம் எப்படியுமே டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவேன். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இன்குபேட்டர்லேருந்து பிரித்து எடுத்துகிட்டு 1ஆவது நாள்லேருந்து 45 நாள் வரைக்குமே லைட்டு போட்டு அந்த லைட் செட்டப்பில் வளர்ப்பாங்க. நான் அப்படி பண்ணுறதில்ல. கோழி கூடயே ஒரு 30 நாள் கிட்ட விட்டுருவேன். அதுக்கப்புறம் பிரித்து நான் ஒரு 30 நாள் இந்த ஃபென்சிங்கில் போட்டுட்டு கொஞ்சம் வந்து கொஞ்சம் பெருசாகிடும் கோழி குஞ்சு. அதுக்கப்புறம் இறக்கி வெளியே விட்டுட்டனாலும் மற்ற கோழிகளோட அவ்வளோவா கொத்து வாங்காது, சண்டை போட்டுக்காது. அதுக்காண்டி ஏன்னா நிறையாவது கொத்து வாங்கி இறந்து போயிடும். அப்புறம் பஞ்சாரம் எவ்வளோக்கு வாங்கினேன்னா, ஒரு அதுவுமே வந்துச்சு ஆல்மோஸ்ட் 450 ரூபா 400 சம்திங்கிட்ட வாங்கினேன், இங்கே லோக்கலில் தேடி கண்டுபிடிச்சி வாங்கினது. அதுக்கப்புறம் இந்த பலகா செட்டப் எதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோழி வந்து அடை வைக்கிறதுக்கு. இதில் அப்படியே ஒவ்வொரு சாந்தட்டில் வச்சு அடை வைப்போம். இப்போதைக்கு வந்து எந்த கோழியுமே அடையில் இல்லை, அதனால் உங்களுக்கு காட்ட முடியல. ஓகே, இப்படி தான் பண்ண செட்டப்பு. அதுக்கப்புறம் தார்ப்பா எதுக்காண்டி கட்டியிருக்கு அப்படின்னா, மழை சீசனில் கட்டினது. நிறையா காற்று அடிச்சிச்சு அப்படிங்கிறதுக்காண்டி கட்டினேன். அதுவுமே பாருங்கள், எலி கடிச்சு கொதறி வச்சுருக்கு. அப்புறமே இங்கேயுமே லைட்லாம் போட்டிருக்கு. மேலே ஒரு லைட், கீழே ஒரு லைட் போட்டிருக்கு. நமக்கு லைட்டு தேவைப்படாது மேக்ஸிமம். கீழே அந்த என்ன சொல்கிறது, 20 நாளில் பிரிப்பாங்கள்ல, டே 1லேயே பிரிச்சுருவாங்க. அவங்களுக்கு தான் லைட் செட்டப் தேவைப்படும். நமக்கு மேக்ஸிமம் இந்த லைட் செட்டப்பே தேவைப்படாது. மேக்ஸிமம் நான் போகிறது வந்து பார்த்திங்கன்னா கம்பு, அதுக்கப்புறம் அரிசி, அதுக்கப்புறம் கம்பு முளைக்க வச்சு போடுவேன். இது 2 தான் நம்ம இதில் மேஜர் தீவனம். அதுக்கப்புறம் எப்போயாச்சும் வெள்ளைச்சோளம் வாங்கி வந்து போடுறது. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு கோழி வளர்க்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாலாம் கோழிலாம் வளர்க்கலை. எங்கள் தோப்புமே வாங்கி ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 10-15 வருஷம் ஆச்சு. கோழிலாம் ரொம்ப பெருசாலாம் இருக்காது. ஒரு கோழியில் 2 கோழி தெரியும், அவ்வளோதான் இருக்குமே. இங்கே எங்களுக்கு பிடிச்ச சாப்பிட்றது கூட கோழிலாம் இருக்காது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, எங்கள் அத்தை வீட்டில் அப்பப்போ எப்போயாச்சும் கோழி தருவாங்க, நாட்டுக்கோழி. சரிங்களா? மற்றபடி எப்போவுமே பிராய்லர் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். எனக்கு எப்போ அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து எங்கள் ரஞ்சித் மச்சான் ஒருத்தங்க இருக்காங்க, கிருங்காக்கோட்டை, எங்கள் அக்காவோட வீட்டுக்கார். ஸோ அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு எனக்கு பயங்கர இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. சரி நம்மளும் பண்ணலாம், என்ன அதுன்னு பார்த்துலான்ட்டு எங்கள் அத்தைக்கிட்ட போயிட்டு ஒரு சாவலும் ஒரு கோழியும் கொடுத்தாங்க. அது வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இது பத்தாது அப்படின்ட்டு நேராக என்ன பண்ணேன், சந்தைக்கு போயிட்டு 4 கோழி வாங்கிட்டு வந்தேன். ஆல்மோஸ்ட் ஒரு 9 கோழி ஒரு சாவலை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு இந்த கூடம் போடாமல் பின்னாடி அந்த எனக்குள்ளே தெரியும் பாருங்கள், இந்த மரத்தில் தான் அடைச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் குஞ்சுதா கோழியுமே அந்த வீட்டுக்கு சைடில் வச்சு மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் பார்த்திங்கன்னா குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் இறக்கி விட்டதுக்கப்புறம் கீரியே நிறையா அதை பிடிச்சி சாப்பிட்டுச்சு. பஞ்சாரமும் இல்லை, எதுவுமே இல்லை. அப்படிங்கிறப்ப ஒன்றுமே ஒழுங்காக நடக்கலை. எனக்கு கடுப்பாயிட்டு, என்னடா இது, என்ன சொல்கிறது,
பொரிச்சு குஞ்சு காப்பாற்றக்கூட முடியல அப்படின்ட்டு அதுக்கப்புறம் சரி கூட போட்டே ஆகணும் அப்படின்னு வீட்டில் சொன்னோன்னா வீட்லேயும் சப்போர்ட் பண்ணாங்க, சரி போட்டுடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் செட் பண்ணேன். இதுக்கு இப்போ நான் வந்து இந்த தொண்டி இருக்குல்ல, அதாவது இந்த தோப்பு சொல்லுவாங்க, ஒரு 20 சென்ட் இருக்கும். இதை சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா மீன் வலை வச்சு கட்டியிருந்தேன் நான். எதுக்காண்டி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பாம்புலாம் இருக்கும். ஸோ பாம்பு வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி மீன் வலை கட்டியிருந்தேன். ஆல்மோஸ்ட் ஒரு 4 மாதம் 4.5 மாதம் இருந்துச்சு. இப்போ தான் நான் அதை அவுத்தேன். ஏன்னா சின்ன கோழி கொஞ்சம்லாம் போய் அதில் சிக்கிக்குதுன்ட்டு அதை மேனேஜ் பண்ண முடியல. அதனால் வீட்டில் அவுக்க சொன்னாங்கன்னு இப்போ தான் அவுத்தேன். அது மட்டும் இல்லாமல் அது நிறையா பிஞ்சு போச்சு இந்த மலையிலலாம் கிடந்ததுனால. இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆல்மோஸ்ட் இது நல்லா தான் போயிட்டுருக்கு. இப்போ நான் இது வரைக்கும் எத்தனை கோழி விற்றுருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 கோழிக்கிட்ட விற்றுருப்பேன். இது எல்லாமே சிறுவடை தான். சிறுவடை அப்படிங்கிறப்ப உங்களுக்கு பெருசாலாம் வெயிட் வராது. என்னோடய கோழி எல்லாமே விற்றது எல்லாமே ஒரு அதிகபட்சம் சாவல் ஒன்று வந்து 2 கிலோ இருந்துச்சு. அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் கோழிலாம் 1 கிலோ தான் இருக்கும். 1 200 அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு 20 கோழி விற்று வரைக்கும் வர எனக்கு கரெக்டான அமௌண்ட் எவ்வளோ வந்திருக்குன்னா 8300 சம்திங். இவ்வளோ தான் நான் பார்த்துருக்கேன் 6 மாதத்தில். ஓகே, இதில் என்ன ப்ரோ ப்ராஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நான் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2000 ரூபாய்க்கு தீவனமே வாங்கியிருப்பேன். அதுதான் உங்கள்கிட்ட சொல்லணும்ல, 2000க்கு தீவனம் வாங்கினா மிச்சம் 6000 ரூபா தான் நிற்கிது. நம்ம ஸ்டார்டிங்கில் எந்த ஒரு தொழில் பண்ணாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 2 3 வருஷம் எடுக்கும். எடுத்த உடனே ப்ராஃபிட் வரும் அப்படின்னு நினச்சி எந்த ஒரு பிஸ்னஸுமே நம்மளால் பண்ண முடியாது. ஸோ அதுக்காண்டி சொல்கிறேன். அதுக்கப்புறம் வேறு என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மேக்ஸிமம் கோழிக்கு யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து தான் போடுவேன். எனக்கு வந்து இந்த ஊசி போடுறது இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா அதுவும் ஒரு உயிரினம் தான். நம்ம வந்து நமக்கு சாப்பாடுக்கு அந்த பொருளை யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறக்காண்டி, அதை காப்பாற்றணும் அப்படிங்கிறக்காண்டி வேக்சின் ஓகே. ஆனால் எனக்கு வந்து அது சாட்டிஸ்ஃபையாகவே இல்லை. நான் வந்து நிறையா மருந்துலாம் ஆட் பண்ணுவோம். இந்த வெள்ளைக்கழிச்சல் வந்தால் துளசி, கிளாநல்லி அப்படி இப்படின்னு நிறையா இது சொல்லுவாங்க. நாங்கள் எடுத்து அரைக்காமல் பவுடரை வாங்கி வச்சுப்பேன். பவுடரை கலக்கிட்டு சிரஞ்சில் எடுத்துகிட்டு டப்புன்னு அடிச்சிடுவேன். இதில் வந்து நான் ஒரு நிறைய பேர் சொல்லாத ஒரு விஷயத்த சொல்கிறேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கோழிக்கு வந்து மருந்து மட்டும் கொடுக்க சொல்லுவாங்க. மருந்து மட்டும் கொடுத்தா கோழியை காப்பாற்ற முடியாது. ஏன்னா அது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 3 ஒரு நாள் மேக்ஸிமம் இறைய சாப்பிட்ருக்காது. அப்படிங்கிறப்ப நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, மிக்ஸி இருக்குல்ல, மிக்ஸியில் வந்து சாப்பாடை போட்டு நல்லா அடிச்சுக்கிட்டு கஞ்சி மாதிரி இருக்கும். அந்த கஞ்சியை வந்து சிரஞ்சில் எடுத்துகிட்டு ஒரு சிரஞ்சு அந்த கோழியோட சைஸ் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி, சின்ன கோழினா ஒரு 5 ml, பெரிய கோழினா ஒரு 10 ml, அந்த அளவுக்கு மேக்ஸிமம் உங்களுக்கே தெரியும் கோழி சைஸை பார்த்தாலே. அந்த அளவுக்கு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மருந்து நம்ம கொடுக்கணும். அப்போனா தான் வந்து அது போய் நல்லா வேலை செய்யும். இது வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து இதை வச்சே நான் மேனேஜ் பண்ணியிருக்கேன் ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் கோழி இறப்பு உங்களுக்கு எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய கோழியிலே எனக்கு இறந்துச்சு. 2 கோழியும் இறந்துச்சு. எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வெள்ளைக்கழிச்சல் தான். வெள்ளைக்கழிச்சல் வந்து எனக்கு பார்க்க தெரில. அப்போ வந்து ஓமத்திரத்தை நிறையா பிடிச்சி ஊற்றி விட்டேன். காட்டம் 2மே அன்றைக்கே காலி ஆகிட்டு. அப்போயே ஓமத்திரம் ஊற்றுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. ஓமத்திரம் ஊற்றுனதுக்கப்புறம் இறந்து போச்சு. இதெல்லாம் நான் பண்ண மிஸ்டேக், அதனால சொல்கிறேன். ஓமத்திரம்லாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க அது ஊற்றினா சரியாயிடும் அப்படின்ட்டு. நமக்கு தெரியாமல் நிறையா ஊற்றிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழியே காலி ஆகிடும். மேக்ஸிமம் என்ன பண்ணுங்கன்னா, துளசி, கீழாநல்லி இதை பவுடர் வாங்கி வச்சுக்கோங்க. அது 2 நல்லா கெட்டியாக கலக்கிக்கிட்டு நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு கஞ்சியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மருந்து ஊற்றிடுங்க. இதுதான் நான் பண்ணுறது. அதை விட்டுட்டு நிறையா மருந்து சொல்லுவாங்க, அது நமக்குலாம் இது 2 தான். சளினாலும் சரி, வெள்ளை கழிச்சனாலும் சரி, எல்லாத்துக்கும் இது 2 தான். எனக்கு இது கேட்குது ப்ரோ, உண்மையாக சொல்லணுன்ட்டா. ஓகே, எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் பார்ப்போம். உங்களுக்கு வந்து இப்போ வந்துட்டு என்கிட்ட சேல்ஸ்க்குலாம் எந்த கோழியும் கிடையாது. என்கிட்ட சின்ன குஞ்சுக தான் இருக்கும். நான் காட்டுறேன். என்கிட்ட இருக்க கோழியெல்லாம் கிட்ட மேய்ச்சலுக்கு போயிடுச்சு. எல்லாமே மேய்ச்சல் முறையில் வளர்க்குறனால. ஸோ அது வந்ததுக்கப்புறம் அதேமாதிரி நான் கிளிப்பு ஸ்டார்டிங்லேயே ஆட் பண்ணிடுறேன். ஓகே, சேல்ஸ்க்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இன்னும் அவ்வளோ பெரியலாம் டெவலப் ஆகலை. என்கிட்ட வந்து 1 மாதம் குஞ்சு இருக்குது. அதுக்கப்புறம் 3 மாதம் குஞ்சு இருக்குது. இந்த பாருங்கள், இந்த ஓடி வருதுங்களா, தெரியுதா உங்களுக்கு வீடியோவில்? டேய், எங்கடா இருக்கீங்க? ஓகே, இந்த ஓடுதுங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் குஞ்சு. அது ஒரு 10 இருக்கும். அதுக்காச்சும் சேல்ஸ்க்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். ஐயோ சரி, சும்மா ஃபன் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போதைக்கு எதுவுமே விற்கிறதுக்கு இல்லை ப்ரோ. நான் வந்து டெவலப் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் சேல்ஸ்க்கு இருந்தால் கண்டிப்பாக நான் போஸ்ட் போடுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் என்னோடய கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். என்னோடய ஃபோன் நம்பர் இருக்கும், நான் அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஹோப் யூ guys like it. ஸோ டாட்டா, பை பை, see you, catch you soon. வருங்காலத்தில் சந்திப்போம். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த கோழி சேல்ஸ்க்குலாம் வந்து ஒரு குரூப் இருக்கும். அது மாதிரி ஏதாச்சும் ஒரு குரூப் இருந்தால் அதையும் எனக்கு அனுப்புங்க. பை பை.